வெல்கம் டு தமிழ்நாடு ப்ராஜெக்ட் அப்டேட் யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற தமிழ்நாடு ப்ராஜெக்ட் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னென்னா, த மோஸ்ட் வெயிட்டட் ப்ராஜெக்ட் மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பல தடைகளை தாண்டி இன்றைக்கி ஒரு வழியாக கன்ஸ்ட்ரக்ஷன் வர வந்துருச்சு நம்ம மதுரையோட எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல். எய்ம்ஸ் ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்தீங்கன்னா 2015 நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் 8 ஸ்டேட்டுக்கு எய்ம்ஸோட பிரான்ச்சஸை கொண்டு வரணும்னு பார்த்தாங்க. அதில் தமிழ்நாடும் ஒரு ஸ்டேட்டு. தமிழ்நாட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்ட் லொக்கேஷனில் பார்த்துட்டு கடைசியாக மதுரையில் இருக்கிற திருமங்கலம் தோப்பூர் லொக்கேஷன் சூஸ் பண்ணாங்க கவர்மெண்ட். அப்படி என்ன இந்த தோப்பூர் லொக்கேஷன் சூஸ் பண்ண காரணம்னா, ரயில்வே, ஏர்போர்ட், ஹைவேஸ்னு எல்லாமே 5 கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த லொக்கேஷன். இதோட பரப்பளவானது 221 ஏக்கர். மத்திய அரசு 2018 டிசம்பரில் இதுக்குண்டான ஒப்புதலை அளிச்சிருந்தாங்க. 2019 ஜனவரியில் பிரதமர் மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கல் நாட்டினார். அதுக்கப்புறம் கொரோனா வந்தனால இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லை. மதுரை எய்ம்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய பேசும் பொருளானது அரசியல் வட்டாரத்தில். இவ்வளவு தடைகளை தாண்டி இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷனே ஆரம்பிச்சிட்டாங்க இந்தியாவின் மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம் L&T. 2015 இதோட எஸ்டிமேஷன் 1264 கோடியாக இருந்துச்சு. 700 படுக்கை வசதியோட இந்த ஹாஸ்பிட்டல் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதோட ஃபைனல் எஸ்டிமேஷன் 1977 கோடிக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 1000 படுக்கை வசதி உள்ள மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டலாக இது உருவாக போகுது. இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் 2024ஆம் ஆண்டு தொடங்கி 2028ஆம் ஆண்டு இறுதியில் தான் முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எய்ம்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட ரீசன்ட் பிக்சர்ஸ். இதை L&T நிறுவனம் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாகவே வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் செயல்பாட்டுக்கு வரும்போது மதுரை மட்டும் மக்கள் இல்லாமல் தென் தமிழக மக்களும் இதனால் மிகப்பெரிய பெனிஃபிட் ஆவாங்கன்றது மாற்று கருத்து கிடையாது. குறைந்த செலவில் நவீன சிகிச்சை நம் மக்களுக்கு கிடைக்க போகுது. மதுரை மிகப்பெரிய மெடிக்கல் ஹப்பாக கண்டிப்பாக மாறிடும். நன்றி. இப்போ நமக்கு கூடுதலாக என்ன தகவல் கிடச்சிருக்குன்னா, மதுரை திருமணத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹோமியோபதி காலேஜ் இடமாற்றம் செய்யப்பட போவதாக தகவல் கிடச்சிருக்கு. அது எங்கே வருதுன்னா, மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கிற தோப்பூரில் 5 ஏக்கர் நிலம் இதுக்காண்டி ஒதுக்கி இருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு. இதற்கான கட்டுமான பணி வெகு விரைவில் தொடங்கும்னு நம்ம தமிழக அரசோட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். Please subscribe our channel. Going forward, we will provide more Tamil Nadu project update in our YouTube channel.